அன்புள்ள இயேசப்பா, சண்டே கிளாஸ் ஆசீர்வதிங்க. நாங்கள் கற்றுக் கொடுக்குற எல்லா காரியங்களும் பிள்ளைகளின் மனதில் பதிய உதவி செய்யுங்கள். இயேசுவின் நாமத்தில் ஆமென். எப்போதுமே மனசுல நினைக்குது பாரு, சிட்டுக்குருவி உன்னை சிறகடித்து பறக்குது பறக்குது பாரு. எப்போதுமே மனசுல நினைக்குது பாரு, அது எப்போதுமே சோர்ந்து போகல, செயல கவனித்து பாரு. அது எப்போதுமே சோர்ந்து போகல, செயல கவனித்து பாரு. சின்ன தம்பி சின்ன தங்காய் சொல்லறத கொஞ்சம் கேளு. சின்ன தம்பி சின்ன தங்காய் சொல்லறது கொஞ்சம் கேளு. உன்னோட சின்ன மனசுக்குள்ள எப்போதும் வச்சுக்க இயேசுப்பாவ. உன்னோட சின்ன மனசுக்குள்ள எப்போதும் வச்சுக்க இயேசுப்பாவ. நீ செய்கிற செயலெல்லாம் புதுசா புதுசா மாறிடும். நீ செய்கிற செயலெல்லாம் புதுசா புதுசா மாறிடும். சிட்டுக்குருவி உன்னை சிறகடித்து பறக்குது பறக்குது பாரு. இயேசுப்பாவ எப்போதுமே மனசுல நினைக்குது பாரு. சிட்டுக்குருவி உன்னை சிறகடித்து பறக்குது பறக்குது பாரு. இயேசுப்பாவ எப்போதுமே மனசுல நினைக்குது பாரு. சிட்டுக்குருவி உன்னை சிறகடித்து பறக்குது பறக்குது பாரு. இயேசுப்பாவ எப்போதுமே மனசுல நினைக்குது பாரு. சிட்டுக்குருவி உன்னை சிறகடித்து பறக்குது பறக்குது பாரு. இயேசுப்பாவ எப்போதுமே மனசுல நினைக்குது பாரு. அது எப்போதுமே சோர்ந்து போகல, செயல கவனித்து பாரு. அது எப்போதுமே சோர்ந்து போகல, செயல கவனித்து பாரு. சின்ன தம்பி சின்ன தங்காய் சொல்லறத கொஞ்சம் கேளு. சின்ன தம்பி சின்ன தங்காய் சொல்லறது கொஞ்சம் கேளு. உன்னோட சின்ன மனசுக்குள்ள எப்போதும் வச்சுக்க இயேசுப்பாவ. உன்னோட சின்ன மனசுக்குள்ள எப்போதும் வச்சுக்க இயேசுப்பாவ. நீ செய்கிற செயலெல்லாம் புதுசா புதுசா மாறிடும். நீ செய்கிற செயலெல்லாம் புதுசா புதுசா மாறிடும். சிட்டுக்குருவி உன்னை சிறகடித்து பறக்குது பறக்குது பாரு. இயேசுப்பாவ எப்போதுமே மனசுல நினைக்குது பாரு. சிட்டுக்குருவி உன்னை சிறகடித்து பறக்குது பறக்குது பாரு. இயேசுப்பாவ எப்போதுமே மனசுல நினைக்குது பாரு. ஹாய் பிள்ளைங்களா, பாட்டெலாம் கற்றுக்கிட்டீங்களா? ஜாலியாக என்ஜாய் பண்ணிங்களா? இப்போ நம்ம வசனம் கற்றுக்கலாமா? ஹாய் குட்டீஸ், எல்லாரும் மனப்பாட வசனத்துக்கு ரெடியா இருக்கீங்களா? ஓகே, எல்லாரும் பைபிள் எடுத்துக்கோங்க. லூக்கா 10ஆம் அதிகாரம் 27ஆம் வசனம். உன்னிடத்தில் அன்பு கூறுவதைப் போல பிறனிடத்திலும் அன்பு கூறுவாயாக. லூக்கா 10ஆம் அதிகாரம் 27ஆம் வசனம். ஓகே, எல்லாரும் சேர்ந்து அக்கா கூட சொல்லிடுறீங்களா? லூக்கா 10ஆம் அதிகாரம் 27ஆம் வசனம். உன்னிடத்தில் அன்பு கூறுவதைப் போல பிறனிடத்திலும் அன்பு கூறுவாயாக. லூக்கா 10ஆம் அதிகாரம் 27ஆம் வசனம். ஓகே, எல்லாருமே சொன்னீங்க, ஆனால் பாதி பேர் சொல்லவே இல்லை. எல்லாம் சேர்ந்து சத்தமாக சொல்லிடுவோமா? லூக்கா 10ஆம் அதிகாரம் 27ஆம் வசனம். உன்னிடத்தில் அன்பு கூறுவதைப் போல பிறனிடத்திலும் அன்பு கூறுவாயாக. லூக்கா 10ஆம் அதிகாரம் 27ஆம் வசனம். லாஸ்ட் தடவை சொல்லிடுவோமா? லூக்கா 10ஆம் அதிகாரம் 27ஆம் வசனம். உன்னிடத்தில் அன்பு கூறுவதைப் போல பிறனிடத்திலும் அன்பு கூறுவாயாக. லூக்கா 10ஆம் அதிகாரம்
27ஆம் வசனம். ஓகே குட்டீஸ், இந்த வசனத்தை நீங்கள் மறக்கவே கூடாது. ஓகேவா? ஓகே, பாய். வசனம் கற்றுக்கொண்டீங்கன்னு நினைக்கிறேன். தினமும் வீட்டில் வசனத்தை படிக்கணும். நம்ம ஸ்டோரிக்குள்ளே போக போகிறோம். கதை கேட்கலாமா? ஹலோ குட்டீஸ், இப்போ நம்ம எந்த டைமுக்குள்ள வந்திருக்கோம்? ஸ்டோரி டைம். ஸ்டோரினாலே எல்லாருக்கும் பிடிக்கும்ல. இப்போ உங்களுக்கு அக்கா ஸ்டோரி சொல்லி தர போகிறேன். ஸ்டோரி என்ன ஸ்டோரி தெரியுமா? ஒரு நாள் ஏசப்பா தன்னை சுற்றி நின்ன எல்லா ஜனத்துக்கும் ஒரு இன்ட்ரெஸ்டிங்கான ஸ்டோரி சொன்னாங்க. அந்த ஸ்டோரியை தான் இன்னைக்கு அக்கா உங்களுக்கு நான் சொல்ல போகிறேன். ஓகேவா? அந்த ஸ்டோரி என்ன தெரியுமா? ஒரு மனுஷன் ஒரு நாள் எருசலேம்லேருந்து எரியோக்கு போய் கொண்டு இருந்தானா. போய்கிட்டு இருக்கிற வழியிலேயே திடீர்னு பார்த்தா திருடங்கள்லாம் வந்துட்டாங்களாம். 2 பக்கமும் திருடங்க வந்து அந்த மனுஷனை அடின்னு அடித்து அந்த மனுஷன்ட்ட இருந்த பணம், ட்ரெஸ்ஸு எல்லாத்தையும் பிடுங்கிக்கிட்டு அந்த மனுஷனை குற்றுயிராக போட்டு போயிட்டாங்களாம். அப்படியே அந்த மனுஷன் உயிருக்கு போராடி கொண்டு இருக்கிறான். அவனுக்கு ஹெல்ப் பண்ண யாருமே இல்லை. திடீர்னு பார்த்தா அந்த வழியா ஒரு பெரிய மனுஷன் வராரு. அவர் யார் தெரியுமா? அவர் தான் ஆசாரியன். அந்த மனுஷன் வரும்போது அப்படியே தூரமாக நின்று பார்க்குறாரு. நின்று பார்த்ததே நம்ம என்ன நினச்சிருப்போம்? ஒரு வேளை ஹெல்ப் பண்ணியிருப்பாருன்னு நினச்சிருப்போம். நீயாக இருந்தாலும் நானாக இருந்தாலும் நம்மளால் இயன்றது ஏதாவது ஒரு வாட்டர் பேக்கில் இருக்கிற தண்ணியாவது அவங்களுக்கு கொடுப்போம்ல, அப்படி தான் நம்ம நினச்சிருப்போம். ஆனால் இந்த இடத்துல அந்த ஆசாரியன் அந்த ஹெல்ப் பண்ணலை. காரணம் என்ன தெரியுமா? ஆசாரியன் தனக்குள்ளே மைண்டில் யோசிக்கிறான், இவன் யாரோ, இவனுக்கு ஹெல்ப் பண்ணி எனக்கு என்ன வரப்போகுது? நமக்கு ஏற்கனவே டைம் ஆகிட்டு இருக்குது, வீட்டில் 1008 வேலை இருக்குது, நம்ம வேலையை பார்ப்போம், இது எதுக்கு நமக்கு இந்த பிரச்சனை அப்படின்னு சொல்லிட்டு ஆசாரியம் அப்படியே வழி மாறி அவன் வந்த வழியாக பார்த்து போயிட்டான். அப்படியே அவர் உயிருக்கு போராடிட்டே இருக்கிறார் ஃப்ரெண்ட்ஸ். திடீர்னு பார்த்தா இன்னொரு மனுஷன் வரான். இன்னொரு மனுஷன் வந்தான். அவனாவது ஹெல்ப் பண்ணியிருப்பான்னு நினைக்கிறீங்களா? அதுதான் இப்போ பார்க்க போகிறோம். அந்த மனுஷன் யார் தெரியுமா? அவன் தான் லேவியன். அந்த மனுஷன் வராரு. வந்ததையும் ஆசாரியை தூரமாக நின்று பார்த்துட்டே போயிட்டான். இந்த லேவியன் என்ன செஞ்ச தெரியுமா? பக்கத்தில் வரான். இப்படி எட்டி பார்க்குறான். எட்டி பார்த்ததையும் அக்கா கூட என்ன யோசிச்சேன் தெரியுமா? சரி, எட்டி பார்க்குறானே, ஒரு வேளை இவனாவது ஹெல்ப் பண்ணுவான்னு சொல்லி அக்காவும் யோசித்தேன் ஃப்ரெண்ட்ஸ். ஆனால் அந்த ஹெல்ப்பு இந்த லேவியனும் பண்ணலை. இவன் என்ன நினைச்சான் தெரியுமா? இவன் நம்முடைய ஃப்ரெண்டா இருப்பானோ அப்படி சொல்லி பார்த்தான். அடுத்தது என்ன நினைச்சான்? நம்முடைய சொந்தக்காரங்களா இருப்பாங்களா, நமக்கு தெரிஞ்சவங்களா இருப்பாங்களா அப்படின்னு சொல்லி ஆப்ஷன் கொடுத்து இந்த குவாலிஃபிகேஷன்லாம் இருந்தால் தான் நான் அவனுக்கு ஹெல்ப் பண்ணுவேன்னு சொல்லி இந்த லேவியன் நினைச்சிட்டு அதுக்கப்புறம் தான் மனசுக்குள்ளே சொல்லிக்கிட்டான், இந்த யார் நான் நினைச்ச மாதிரி என்னுடைய ஃப்ரெண்டும் கிடையாது, எனக்கு தெரிந்தவனும் கிடையாது, என் சொந்தக்காரங்க கூட கிடையாது, இவனுக்கு போய் நான் ஏன் ஹெல்ப் பண்ணணும்? அதை இல்லாமல் என்ன தெரியுமா? இன்னைக்குன்னு பார்த்து நான் ஒயிட் அண்ட் ஒயிட் ட்ரெஸ் போட்டுட்டு வந்திருக்கேன், அவனுக்கு போய் நான் ஃபர்ஸ்ட் எய்ட் பண்ணேன்னு சொன்னால் அவனுக்கிட்ட இருக்கிறதான அந்த ரத்த கரைகள்லாம் என் ட்ரெஸ் மேலே பட்டு என் ட்ரெஸ்ஸு நாஸ்தி ஆகிடும்லன்னு சொல்லி அவனும் ஓரமாக போயிட்டானா ஃப்ரெண்ட்ஸ். ஏன் சோகமாக இருக்கீங்க? அக்காவுக்குமே கவலையாக தான் இருந்துச்சு. அந்த மனுஷனுக்கு யாருமே ஹெல்ப் பண்ணலையே, நான் இருந்தால் கூட என்னால் இயன்றையாவது ஏதாவது செஞ்சிருப்பேனேன்னு சொல்லி ஒரு வேளை நீ யோசிக்கிறியா தம்பி, தங்கச்சி? அதை தான் இப்போ பார்க்க போகிறோம். இப்போதான் நம்ம கதையில் சூப்பரான ஹீரோ வராங்க. நம்ம கதையோடைய ஹீரோ யார் தெரியுமா? சமாரியன் வராரு. சமாரியன் தன்னுடைய கழுதையை ஓட்டி கொண்டு அவன் அந்த குத்துயிராக கிடக்கிறான்ல, உயிருக்கு போராடிட்டு இருக்கிறக்கான்ல, அந்த இடம் வரைக்கும் வந்துட்டாரு. திடீர்னு சமாரியன் கண்ணில் அவன் கண்ணில் உயிருக்கு போராடிட்டு இருக்கிறது கிடக்கிறது அவன் கண்ணில் தெரியுது. உடனே என்ன நினைச்சான்? அவங்கள மாதிரி போகல. சமாரியன் உடனே கழுதையை விட்டு இறங்கி கிட்ட வந்துட்டு, ஐயா நீங்கள் கவலைப்படாதீங்க, உங்களுக்கு யார் இப்படி பண்ணது, நீங்கள் கவலைப்படாதீங்க, யாருமே இல்லைன்னு சொல்லி கவலைப்படாதீங்கன்னு சொல்லி குடிக்க தண்ணி கொடுக்குறான். தண்ணி கொடுத்துட்டு அடுத்தது என்ன செஞ்சான் தெரியுமா? அந்த புண்ணுக்கெல்லாம் எண்ணெய் பூசி அந்த ஃபர்ஸ்ட் எய்ட் பண்ணக்கூடிய எல்லா ஹெல்ப்பும் அந்த சமாரியன் பண்ணான். அந்த ஹெல்ப் பண்ணிட்டு அப்படியே போட்டு போயிடல ஃப்ரெண்ட்ஸ். உடனே அந்த ஆளை தன்னுடைய கழுதை மேலே ஏற்றிட்டு ஹாஸ்பிட்டலுக்கு நேராக போகிறான். ஹாஸ்பிட்டலுக்கு போயிட்டு டாக்டரை பார்த்து என்ன சொன்னா தெரியுமா? டாக்டர், இவருக்கு எவ்வளோ காசு ஆனாலும் பரவாயில்ல டாக்டர், இவரை எப்படியாவது நீங்கள் காப்பாற்றிடுங்க, இவர் உடம்புல இருக்கிற எல்லா புண்கள் எல்லாமே சரியாகிற வரைக்கும் எத்தனை நாள் ஆனாலும் பரவாயில்ல, எவ்வளோ காசு ஆனாலும் பரவாயில்ல, அது எல்லாத்தையும் நான் உங்களுக்கு பே பண்ணிடுறேன். ஆனால் இவரை உயிரோடு இவரை நீங்கள் காப்பாற்றிடணும், இவரை புண்ணிலிருந்து நீங்கள் காயத்திலிருந்து இவருக்கு நீங்கள் ஹெல்ப் பண்ணி எப்படியாவது இவரை நீங்கள் காப்பாற்றி தரணும், அதுக்கு நான் உங்களுக்கு எவ்வளோ காசு ஆனாலும் தரேன்னு சொல்லி மனதார அவருக்கு ஹெல்ப் பண்ணாங்களாம். யாரு? நல்ல சமாரியன். அந்த சமாரியன் தான் அந்த உயிருக்கு போராடிட்டு இருந்த அந்த நபருக்கு மனப்பூர்வமாக அவங்களுக்கு உதவி பண்ணாங்க. டியர் ஃப்ரெண்ட்ஸ்,
இந்த ஸ்டோரியில இருந்து தான் ஏசப்பா தான் பக்கத்தில் நின்னவங்களை மறுபடியும் பார்த்து என்ன சொன்னார் தெரியுமா? ஒரு பியூட்டிஃபுல்லான ஒரு மாரல் கேட்டார். என்ன மாரல் தெரியுமா? யோசிச்சுட்டு இருக்கலாம், அதுவாக இருக்குமோ இதுவாக இருக்குமோன்னு சொல்லி நம்ம யோசிச்சுட்டு இருக்கலாம். அது என்ன மாரல் தெரியுமா? யாரெல்லாம் பரலோகம் வர ஆசைப்படுறீங்க அப்படின்னு சொல்லி ஏசப்பா கேட்குறாங்க. அப்போ நிறைய பேர் எல்லாருக்குமே ஆசையாக தானே இருக்கும். அப்போ ஏசப்பா சொல்கிறாங்க, பரலோகம் வர நீங்கள் ஆசையாக இருந்தால் உனக்கிட்ட என்ன குவாலிஃபிகேஷன் தேவை? மற்றவங்களுக்கு நீ ஹெல்ப் பண்ணணும். நிறைய குவாலிஃபிகேஷன் ஏசப்பா கொடுத்துருக்குறாங்க. அதில் ஒரு குவாலிஃபிகேஷன், மற்றவங்களுக்கு இந்த சமாரியனை போல் நீ ஹெல்ப் பண்ணணும். அப்படி ஹெல்ப் பண்ணுறவங்கள தான் நான் பரலோகத்துக்கு கூட்டிகிட்டு போகணும்னு சொல்லி ஏசப்பா சொன்னாங்களாம். டியர் ஃப்ரெண்ட்ஸ், நீங்களும் கூட நானும் கூட அந்த 2 நபர்கள், அந்த ஆசாரியன் போல லேவியன் போல, எனக்கு தெரிஞ்சவங்களா இருந்தால் தான் நான் ஹெல்ப் பண்ணுவேன், என் சொந்தக்காரங்களா இருந்தால் தான் நான் ஹெல்ப் பண்ணுவேன், இல்லைன்னு சொன்னாங்க என்னுடைய ஃப்ரெண்ட்ஸாக இருந்தால் தான் நான் ஹெல்ப் பண்ணுவேன்னு சொல்லி நமக்குரிய ஆப்ஷனே நம்ம கொடுத்து கொண்டு இருந்தோம்னு சொன்னால் நன்மை செஞ்சவங்களுக்கே திருப்பி திருப்பி செய்யறதுனால பிரயோஜனமே கிடையாது. அந்த ஆசாரியன் அப்படி சொல்லிட்டு போயிட்டாரு, லேவியனும் அப்படி சொல்லிட்டு போயிட்டாங்க. ஆனால் நம்ம கதையில் நம்ம ஹீரோ பார்த்தோம், அந்த நல்ல சமாரியனா வந்த அந்த சமாரியன் என்ன செஞ்சார் தெரியுமா? முன்ன பின்ன தெரியுமா உங்களுக்கு? தெரியாது இருந்த போதிலும் யாருக்கெல்லாம் ஹெல்ப் தேவையோ அவங்க எல்லாருக்குமே நம்ம ஹெல்ப் பண்ணணும். அப்படி தானே ஏசப்பா சொல்லியிருக்கிறாங்க. அப்போ ஏசப்பாவுடைய பிள்ளைகளாக இருந்தால் ஏசப்பாவுடைய ஹேபிட் நமக்குள்ளே இருக்கும்ல. அப்போ தெரிஞ்சவங்களுக்கு மட்டுமா ஹெல்ப் பண்ணணும்? நோ, தெரியாதவங்களுக்கு நம்ம ஹெல்ப் பண்ணணும். இன்னைக்கு கூட ஃப்ரெண்ட்ஸ், நீங்களும் உங்கள் அப்பா அம்மாவுக்கு கீழ்ப்படியணும், உங்கள் அப்பா அம்மாவுக்கு ஹெல்ப் பண்ணணும், உங்கள் தாத்தா பாட்டி ஹெல்ப் பண்ணணும். வழியில் போய்கொண்டே இருக்கீங்களா? ஒரு கண்ணு தெரியாதவங்கள பார்த்து ரோடை கிராஸ் பண்ணணும், ஐயா எனக்கு ஹெல்ப் பண்ணுன்னு சொல்லி கூப்பிட்றாங்களா? அவங்களுக்கும் ஹெல்ப் பண்ணணும். ஓகேவா ஃப்ரெண்ட்ஸ்? அப்படி ஹெல்ப் பண்ணும்போது தான் ஏசப்பா அந்த நல்ல சமாரியனை போல உங்களையும் என்னையும் பார்த்து சந்தோஷப்படுவார். உனக்கு எனக்கு பரலோகத்தை கிஃப்டாக கொடுப்பாரு. ஓகேவா? கதை புரிஞ்சா? இப்போ அக்கா உங்களுக்காக நான் ஜெபிக்க போகிறேன். நீ ஒருவேளை நிறைய தம்பி தங்கச்சி யோசித்து பார்த்துக்கிட்டே இருக்கிற, அக்கா நான் இது வரைக்கும் எங்கள் சித்தப்பா பொண்ணுக்கு, எங்கள் பெரியப்பா பொண்ணுக்கு, எங்கள் தெரிஞ்சவங்களுக்கு, எங்கள் சொந்தக்காரங்களுக்கு மட்டும்தாக்கா நான் ஹெல்ப் பண்ணியிருக்கேன், ஆனால் தெரியாதவங்க யார் வந்தாலும் நான் இது வரைக்கும் ஹெல்ப் பண்ணது இல்லைக்கா, ஏன் குடிக்க தண்ணி கூட நான் கொடுத்தது இல்லைக்கா, அப்படி சொல்லியிருக்கிறியா? இன்னைக்கு நீ உன்னை கமிட் பண்ண போகிறதானே? இப்போ நீ கண்ணை முடிக்கோ. ஏசப்பா, நான் சமாரியன் போல தெரிஞ்சவங்களுக்கு மட்டும் ஹெல்ப் பண்ண மாட்டேன், தெரியாதவங்களுக்கும் நான் ஹெல்ப் பண்ணுவேன். அந்த சமாரியனை போல நான் எல்லாருக்கும் ஹெல்ப் பண்ணேன், நீங்கள் எனக்கு ஹெல்ப் பண்ணுங்கன்னு சொல்லி நீ இப்போ ஏசப்பாட்ட கேட்க போகிற. அக்கா உனக்காக ப்ரேயர் பண்ண போகிறேன். கண்ணை முடிக்குவியா? எல்லா தம்பி தங்கச்சி கண்ணை முடிக்கோ, கையை குப்பிக்கோ. அக்கா உனக்கு ப்ரேயர் பண்ண போகிறேன், ஏசப்பா உனக்கு ஹெல்ப் பண்ணுவாங்க. அன்பின் பரலோக பிதாவே, இந்த ஸ்டோரி மூலமாக நாங்கள் கேட்டது போல தெரிந்தவர்கள் மாத்திரம் நாங்கள் நன்மை செய்யக்கூடாது ஆண்டவரே. ஆசாரியனை போல லேவியனை போல இல்லாமல் நல்ல சமாரியனை போல எல்லாருக்கும் எங்களால் இயன்ற நன்மைகளை இயன்ற உதவிகளை செய்ய எங்களுக்கு நீங்கள் ஹெல்ப் பண்ணுங்க. இயேசுவின் நாமத்தில் ஜெபிக்கிறேன், ஜீவனுள்ள நல்ல பிதாவே, ஆமேன். ஓகே, பை, காட் பிளஸ் யூ. ஸ்டோரிலாம் கேட்டிங்களா? ஸ்டோரி உங்களுக்கு பிடிச்சிருக்குன்னு நினைக்கிறேன். இப்போ உங்களுக்கு பிடிச்சமான பப்பட் ஷோக்கு போக போகிறோம். எத்தனை பேர் ஆவலா இருக்கீங்க? இப்போ போகலாமா? இதுதான் படிக்கிற வயசு. குட் மார்னிங் மிஸ். குட் மார்னிங் சில்ட்ரன். ஆமா, எல்லாரும் இன்னைக்கு வந்திருக்கீங்களா? மிஸ், சுரேஷ் மட்டும் வரல மிஸ். ஏன்னு தெரியல மிஸ். சரி விடுங்க, நம்ம பாடத்தை ஆரம்பிப்போம். அதுக்கு முன்னால ஒரு கேள்வி கேட்க போறேன். மிஸ் என்ன கேள்வி மிஸ்? கேளுங்க மிஸ், நான் சொல்றேன். அடடா, எவ்வளோ ஆர்வமா இருக்கீங்க. அமெரிக்காவை கண்டுபிடிச்சது யாரு? மிஸ், உங்க கேள்விக்கு பதில் சொல்றதுக்கு முன்னால என் கேள்விக்கு நீங்க பதில் சொல்லுங்க மிஸ். என்ன கேள்வி பாபு? கேளேன் பாப்போம். மிஸ், இந்த ஸ்கூலை கண்டுபிடிச்சது யாரு? இந்த படிப்பை கண்டுபிடிச்சது யாரு? யாரு மிஸ்? யாரு? அவன் மட்டும் இப்ப என் கையில கிடைச்சா அவனை என்ன செய்வான் தெரியுமா மிஸ்? என்னடா ஸ்கூலுக்கு வர்றது அவ்வளோ வெறுப்பா உனக்கு? பிறகு என்ன மிஸ், எப்ப பாரு படி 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 உயிரை வாங்குறீங்களே மிஸ். எஸ்கியூஸ் மீ மிஸ், உள்ள வரலாமா மிஸ்? ஏண்டா சுரேஷ், இவ்வளவு லேட்டா ஸ்கூலுக்கு வர்ற? என் மேல ஒரு தப்பும் இல்லை மிஸ். நம்ம ஸ்கூல் பக்கத்தில் புதுசாக ஒரு போர்டு வச்சுருக்காங்க, அதை பார்த்து தான் லேட்டாக வந்தேன். அப்படி என்னதான் போர்டு வச்சிருக்காங்க? பள்ளிக்கூடம் மெதுவாக செல்லவும் அப்படின்னு போர்டு வச்சுருந்தாங்க மிஸ். அதை பார்த்து தான் பள்ளிக்கூடத்துக்கு மெதுவாக வந்தேன் மிஸ்.
அப்படின்னா உங்கள் யாருக்குமே படிப்புனா பிடிக்கல, வெறுப்பாக இருக்குது, அப்படித்தானே? சரி விடுங்க, சாயங்காலம் உங்களை பிக்னிக் கூட்டு போகிறேன், சரியா? அப்படியா மிஸ்? உண்மையா மிஸ்? நம்பவே முடியல மிஸ். தேங்க்யூ மிஸ். ஓகே ஓகே, எங்கள் மிஸ்ஸுன்னா எங்கள் மிஸ்ஸு தான். மிஸ் வாழ்க வாழ்க. மிஸ், நாம இப்போ எங்கே போகிறோம்? இன்னைக்கு நாம் சில முக்கியமான நபர்களை பார்க்க போகிறோம். எல்லாரும் அவங்ககிட்ட ஆட்டோகிராஃப் வாங்கிக்கலாம். அதனால் உங்கள் டைரி எல்லாம் எடுத்துட்டு வாங்க. அமைதியாக என் கூட வரணும், ஓகேவா? தாயே பிச்சை போடுங்கம்மா, ஒவ்வொரு பசிக்குதுமா, பிச்சை போடுங்கம்மா. அம்மா தாயே. இந்தா வாங்கிக்கோமா. அது சரி, உன் பேர் என்னம்மா? என் பேராம்மா ராணி. ஏய் பிள்ளைகளா, இவா பேரு ராணியா. இவா கிட்ட உங்க டைரியை நீட்டி ஆட்டோகிராஃப் வாங்கிக்கோங்க. அவ கையெழுத்ததான், வாங்கிக்கோங்க. அம்மா எனக்கு கையெழுத்தெல்லாம் ஒன்றும் வராதுமா, ஸ்கூலுக்கு போனதில்லைம்மா. ஏமா? எங்க அம்மா நான் சின்ன வயசா இருக்கும்போதே படுத்த படுக்கையாயிட்டாங்க. அதனால எங்க அப்பா என்னைய பிச்சை எடுக்க பழகிட்டாரு. என்ன மாதிரி பிள்ளைக ஸ்கூலுக்கு போறத பார்த்தா எனக்கு அழுகதான் வருது. என்ன செய்ய? பிள்ளைகளா அங்க பாருங்களேன். ஐயையோ, போலீஸ் அந்த சின்ன பையனை ஏன் இப்படி அடிக்கிறாங்க? சார் அடிக்காதீங்க சார், விட்டுருங்க சார். சார் விட்டுருங்க சார், அடிக்காதீங்க சார். என்னடா நடிக்கிற? பண்றதையும் பண்ணிக்கிட்டு விட்டுருங்க விட்டுருங்கண்ணா விடதுக்கடா உன்னை பிடிச்சா? வாங்க போலீஸ் கிட்ட கேட்போம். ஏன் சார் இந்த சின்ன பையனை இப்படி போட்டு அடிக்கிறீங்க? இவனா சின்ன பையன்? ரோட்டில் நடந்து போன பொம்பளை கிட்ட தங்கச் சங்கிலி அத்துக்கிட்டு ஓடி போயிட்டான். கிளவாணி பையா விரட்டி பிடிச்சு அடிச்சிட்டு இருக்கேன் டீச்சர். ஏன்பா இப்படி செய்த? டீச்சர் எனக்கு பயங்கர பசி. வீட்டில் அம்மாவும் அப்பாவும் வேலைக்கு போய் சம்பாதிச்சு வந்தாதான் சாப்பாடு தருவாங்கிறாங்க டீச்சர். பள்ளிக்கூடத்தில் சேர்த்து என்ன படிக்க வைக்கல டீச்சர். படிக்காத எனக்கு யாரு வேலை தருவா? ஹோட்டல்ல பாத்திரம் கழுவ போனேன், நல்லா கழுவுலன்னு அடிக்கிறாங்க டீச்சர். எனக்கு ரொம்ப பசிக்குது டீச்சர், பசிக்குது டீச்சர். உனக்கு நான் சாப்பாடு தர்றேன், என் கூட வரியா? நிஜமாவா சொல்றீங்க டீச்சர்? உனக்கு சாப்பாடு மட்டும் இல்லப்பா, உனக்கு படிப்பும் சொல்லித்தரேன், சரியா? பிள்ளைகளா அங்க ஒருத்தன் குப்பை வண்டியை தள்ள முடியாம தள்ளிட்டு வர்றானே, அவனை பார்த்துட்டு வருவோம் வாங்க. டீச்சர் அதுதான் எங்க அப்பா. அவர் என்ன படிச்சிருக்காரு? அவரு படிச்சிருந்தாதான் பெரிய வேலையில இருந்திருப்பாரு. மிஸ் இதுக்கு மேலே யாரையும் பார்க்க விரும்பல மிஸ். வாங்க மிஸ், நம்ம ஸ்கூலுக்கு போவோம் மிஸ். மிஸ் இனி நாங்கள் பாடம் ஒழுங்கா படிப்போம் மிஸ். உங்கள் ஸ்கூலுக்கு ஒழுங்கா வருவோம் மிஸ். எங்களுக்கு இந்த வயசுல படிப்பு தான் ரொம்ப முக்கியம். இதை அருமையாக புரிய வச்ச எங்கள் மிஸ்ஸை மாதிரி மிஸ்ஸு எங்கேயும் கிடையாது. இப்படி ஒரு நல்ல மிஸ் கிடைச்சதுக்கு நான் கொடுத்து வச்சிருக்கணும். நல்ல பிள்ளைகளாக இருப்போம். இனிமே நாங்கள் நல்லா படிப்போம் மிஸ். இப்பதான் எனக்கு ரொம்ப சந்தோஷமா இருக்குது. எதிர்கால இந்தியாவே உங்க கையில தான் இருக்கு. நீங்க தான் பொறுப்பா இருந்து நல்லா படிச்சு நம்ம இந்திய நாட்டின் முன்னேற்றத்திற்காக உழைக்கணும், சரியா? கண்டிப்பா செய்வோம் மிஸ். ஓகே பிள்ளைங்களா, பப்பட்லாம் பார்த்தீங்களா? ஜாலியாக என்ஜாய் பண்ணீங்களா? வாரம் ஞாயிற்றுக்கிழமை சாயங்காலம் 4:30 மணிக்கு சண்டே கிளாஸ் நிகழ்ச்சி நடைபெறும். பார்த்து என்ஜாய் பண்ணுங்க. இப்போ நம்ம ஜெபம் பண்ணலாமா? நாங்கள் கற்றுக் கொடுத்த ஒவ்வொரு காரியங்களும் பிள்ளைகள் கடைபிடித்து வாழ உதவி செய்யும். இதை பார்க்குற ஒவ்வொரு பிள்ளைகளும் ஆசீர்வாதியும் சுமூக ஜெயிக்கிறோம். ஆமென். ஹாய் குட்டீஸ், எல்லாரும் பார்த்து என்ஜாய் பண்ணீங்களா? சரி, அடுத்தவங்க மீட் பண்ணலாம். எங்கள் சேனலை லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். ஓகே பாய்.